Everyone's freaking out, corona. There's something bad as virus, corona, una. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது ஒரு ஃபோல்டபுள் டைப் மஸ்கிட்டோ நெட் ஃபார் த என்டையர் பெட். வாங்க இந்த பேக்கேஜில் என்ன இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, அப்புறம் இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கிளாசிக் மஸ்கிட்டோ நெட் ஃபார் குவீன் சைஸ். இது நிறைய சைஸ் அவைலபிளாக இருக்குது, பட் நான் வச்சுருக்கிறது குவீன் சைஸ். இதோட பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு ஃபோல்டபுளான ஒரு கேரி பவுச் மாதிரி ஒரு பேக்கேஜில் இருக்குது. அண்டு ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிளாசிக் மஸ்கிட்டோ நெட்டோடைய லோகோ அண்ட் ப்ரைஸ் ஸ்டிக்கர். பின்னாடி பிராண்டிங் எதுவும் இல்லை, க்ளீனாக இருக்குது. லெட்ஸ் ஓப்பன் இட். இஸ் a பேக்கேஜ். உள்ள ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ராஸ்லெட் கம் யூசர் மேனுவல். அதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் என்னென்ன சைஸில் அவைலபிளாக இருக்குது அண்ட் டூஸ் அண்ட் டோட்ஸ். அது பார்த்திங்கன்னா எம்ஆர்பி 2000 போட்டிருக்காங்க, பட் ஆக்சுவல் ப்ரைஸ் என்னென்னு நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். வித் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அன்ஃபோல்ட் பண்ணுறது, வாஷிங் டெக்னிக்ஸ் அண்ட் என்ன மாதிரியான கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது அண்ட் அது இன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஒரு QR கோடு. வாங்க இப்போ அந்த மஸ்கிட்டோ நெட்டை நம்ம பெட்டில் செட் பண்ணலாம். இதோட கார்னர்ஸில் பெட்டில் செக்யூர் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அதை யூஸ் பண்ணி பெட்டோட 4 கார்னர்லேயும் கரெக்டாக ஸ்ட்ராப் பண்ணி செக்யூர் பண்ணிடலாம். இதோட ஓப்பனிங் ஜிப்பர்ஸ் பார்த்திங்கன்னா 2 ஜிப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து உள்ளேருந்தும் ஓப்பன் பண்ணால் வெளியேருந்தும் ஓப்பன் பண்ணுற மாதிரி 2 சைடுமே ஜிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஓப்பனிங்ஸை செக்யூர் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு சின்ன கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணி அந்த கிளிப்பில் வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நெட்டோட ஐதர் சைட்ஸ்லையுமே வந்து ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க சேம் லெவலில் ஃபார் ஈஸி என்ட்ரி அண்ட் எக்ஸிட். நல்லா ஃபுல்லாகவே செக்யூர் பண்ணியாச்சு. ஒரு நெட்டு வந்து நல்லாவே ஹோல்ட் பண்ணுது. ஈவன் நம்ம வீட்டில் வந்து இப்போது சீலிங் ஃபேன்ஸ் யூஸ் பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்கான விண்ட் இருக்குன்னா கூட அந்த டைமில் கூட பெருசாக மூமெண்ட் எதுவுமே தெரியல. நெட்டு நல்லா வந்து ஹோல்ட் பண்ணுது. அதே மாதிரி ஒரு ஃபுல் சைஸ் அடல்ட் கூட உள்ளே போயிட்டு வரதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் போயிட்டு வர மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். கொசு தொல்லை இல்லாமல் தூங்குறதுக்கு ஃபார் த என்டையர் ஃபேமிலி. இந்த ப்ராடக்டோடைய ப்ரைஸ், அது அப்புறம் எங்கே நீங்கள் வாங்கலாம் அப்படின்றத பற்றி நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயிலில் கொடுக்குறோம்.
ப்ளீஸ் செக் இட் அவுட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.